இப்போ நம்ம மைதா மாவில் பிஸ்கட் செய்ய போகிறோம். என்ன பிஸ்கட்னா ஆட்டுக்கால் பிஸ்கட் செய்ய போகிறோம். ஒரு கப் மைதா மாவு எடுத்தாச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், அரை கப் சுகர் சேர்த்துக்கிட்டா போதும். சுகரையும் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கப் மைதா மாவுனா அரை கப் சுகர் போதும். சுகர் ரொம்ப அதிகமாக இருந்தால் ரொம்ப திகட்டும், சாப்பிட முடியாது. துளியோண்டு உப்பு போட்டுக்கணும். நெய் சேர்த்து நல்லா பிசையணும். இதை கிளறிக்கிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி தெளித்து பிசையணும். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணி தெளித்து மாவு கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறணும். மாவு ஊறட்டும். மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டியில் எடுத்து வச்சு நல்லா அகட்டிக்கணும். இதை ரொம்ப மெலிசாக இல்லை, நார்மலாக மாவு நல்லா அகட்டிக்கிட்டோம். இந்த ஓரத்தெல்லாம் நம்ம டிஸ்டர்பன்ஸ் இல்லாத கட் பண்ணி லாஸ்ட்டில் இதையும் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோம். இங்கே பாருங்கள், ஒரே ஷேப்பாக கட் பண்ணணும். அதனால தான் இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி இது மாதிரி ஒரே ஷேப்பில் அழகாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அவ்வளோ கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கணும். நம்ம கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கணும். நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா மொத்தமாக இருக்கு பாருங்கள். ரொம்ப மெலிசாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். பேனில் எண்ணெய் வச்சு, எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம இப்போ பிஸ்கட்டை ஒன்று ஒன்றா இவங்கள அதில் போட போகிறோம். அப்படியே சிம்லேயே வச்சு பொரிக்கணும். இவங்கள ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாதுப்பா. இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். பொன் வறுவலாம் ரொம்ப கருகவும் கூடாது, ரொம்ப வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஆட்டுக்கால் பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பிஸ்கட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.